வணக்கம். இன்றைக்கி சேனலில் நான் துணியை வச்சு தைக்கிறது எப்படின்ட்டு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த தையல் மிஷினில் இந்த ரிவர்ஸ் பட்டன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எதுக்குன்னா, தையல் நம்ம நேராக தைச்சிட்டு போகும்போது இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு விட்டோம்னா அது கொஞ்சம் ரிவர்ஸ் போயிட்டு திருப்பியும் ஸ்ட்ரெயிட்டாக போயிடும். அப்படி தைக்கும் போது என்ன ஆகும்னா, துணி சீக்கிரத்தில் பிரிஞ்சு வராது, தையல் பிரிஞ்சு வராது. அதுக்கு இது எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும் போதும் தைக்கணும், அப்புறம் துணி தைச்சி முடிக்கும் போது அந்த எண்டிங்லேயும் இந்த ரிவர்ஸ் பட்டன் நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்தது இது இண்டஸ்ட்ரியல் சீவிங் மிஷின். இது ஃபாஸ்ட்டாக தைக்கும், சீக்கிரத்தில் சூடேறாது. நம்ம 24 hours கூட தைக்கலாம், ஹீட் ஆகாது, ஸ்பீடு குறையாது, ஒரே ஸ்பீடில் தைக்கும். இதுலேயும் ரிவர்ஸ் பட்டன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது தைக்கும் போது தையல் சீக்கிரம் பிரிஞ்சு வராது. இன்றைக்கி நான் இந்த தையல் மிஷினில் தான் உங்களுக்கு துணி தைச்சி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். அடுத்தது நம்ம தையல் மிஷின் நல்ல கண்டிஷனில் இருக்கா தைக்கும் போது எப்படி செக் பண்ணணும்னா, இது கீழேருந்து ஒரு நூல் வருது, மேலேருந்து ஒரு நூல் வருது. இந்த 2 நூலும் துணி அடியில் எதுவுமே வைக்கலை. இதை லேசாக இப்படி ஸ்டிஃபாக பிடிச்சிக்கிட்டு மிஷினை சும்மா ரன் பண்ண போகிறேன். ரன் பண்ணும்போது என்ன ஆகும்னா, 2 நூலும் ஒன்றா திரிஞ்சே ஒரே நூல் மாதிரி வரும் பாருங்கள். இப்படி 2 நூலும் ஒன்றா திரிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம தையல் மிஷின் நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நான் எல்லோ கலர் கிளாத் எடுத்திருக்கேன் தைக்கிறதுக்கு, பிளாக் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தையல் தெரியுன்றதுக்காக. எப்பவுமே தைக்கும் போது என்ன பண்ணணும்னா, 2 ஃபோல்டிங் பண்ணணும். ஒரு கர்ச்சீஃப் தைக்கிற மாதிரி தைக்கணும்னா 2 ஃபோல்டிங் பண்ணணும். எடுத்தோடனே ஃபஸ்ட்டு காட்டன் துணியில் தைக்க ஆரம்பிங்க, அதுதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னொன்று, சரி, நிறைய பேருக்கு ஒரே டைமில் ஒரு ஃபோல்ட் பண்ணி இன்னொரு ஃபோல்ட் பண்ணி தைக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் மட்டும் கொஞ்ச நாளைக்கு ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சுட்டு அதில் ஒரு தையல் அடித்து முடிச்சுருங்க. முடித்த பிறகு திருப்பி இன்னொரு ஃபோல்ட் பண்ணி இன்னொரு தையல் அடிங்க. அப்போ ஸ்டார்டிங்கில் புதுசாக தைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்களே 2 ஃபோல்ட் பண்ணி ஒரே டைமில் தைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஃபஸ்ட் நான் இப்போ 2 ஃபோல்ட் பண்ணி தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இது பேர் பிசுறுன்னுவாங்க, இந்த நூலாக தெரிகிறதுக்கு பேர் பிசுறுன்னு சொல்லுவாங்க. இந்த பிசுறு தெரியாமல் இப்போ நம்ம தைக்கணும். ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டேன், இப்போ இன்னொரு ஃபோல்ட் பண்ணிடுறேன் பாருங்கள். இப்போ தைக்க போகிறேன். ஃபுட் ப்ரெஷர் தூக்கிட்டு வச்சுட்டு இப்போ தைக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது ரிவர்ஸ் அடிக்கணும், அந்த ரிவர்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் தையல் நமக்கு பிரிஞ்சு வராது. கொஞ்சம் துணி கொஞ்சம் தைச்சோன்னே துணி கொஞ்சம் வெளியில் வந்துடும். வெளியில் வந்தோடனே ஒரு சின்ன ஸ்டிஃப்னஸ்க்காக அதை பிடிச்சிக்கணும் நம்ம. அப்போ தான் துணிகளில் எப்போவுமே சுருக்கம் வராது. ரொம்ப நைஸ் துணி தைக்கும் போதெல்லாம் சுருக்கம் வரும். அதுக்கு கொஞ்சம் தச்சு வெளியே வந்தோடனே துணி எப்படி பிடிக்கணும் ஸ்டிஃபாக. இன்னொன்று, துணியை ஒரே நேரம் ஃபுல்லாக பிடிக்க முடியாது, ஒரு லென்த் ரொம்ப இருக்குன்னும் போது. அப்போ என்ன பண்ணால், நமக்கு எந்த அளவுக்கு முடியுமோ கொஞ்சம் இந்த அளவு பிடிச்சி தைக்கணும். திருப்பி அந்த துணி மேலே போனோடனே திருப்பி இந்த அளவுக்கு திருப்பி பிடிச்சி தைக்கணும். அப்படி தான் பிடிக்கணும் தவிர கீழே எவ்வளோ தூரம் இருக்கும் அந்த லென்த் ஃபுல்லாக பிடிச்சி தைக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே லென்த்தில் ஃபோல்ட் பண்ணுங்கள். இப்போ முடிக்கும் போது அதே மாதிரி ரிவர்ஸ் பட்டன் யூஸ் பண்ணணும். இப்போ ரிவர்ஸ் பட்டன் யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல பாருங்கள், தையல் டைட்டாக இருக்கும். அப்போ தையல் பிரிஞ்சு வராது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பாருங்கள், எண்டிங் முடிஞ்ச இடத்துலையும் பாருங்கள் டைட் அடிச்சிருக்கும், தையல் சீக்கிரத்தில் பிரிஞ்சு வராது. அதுக்கு தான் இதை அடிக்கிறது. அடுத்தது திருப்பி இன்னொரு ஃபோல்டிங் நம்ம பண்ண போகிறோம். புதுசாக தைக்கும் போது இப்படி ஒரு லைன் முடித்த பிறகு வெளியே கட் பண்ணி எடுத்துட்டு திருப்பியும் தைக்க ஆரம்பிங்க. இப்போ பாருங்கள், நான் 4 பக்கமும் தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை 2ஆக ஃபோல்ட் பண்ணி தைக்க போகிறேன்.
சும்மா இப்போ 2ஆக ஃபோல்ட் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஒரு தையல் தெரியுது. இதுலேருந்து 1/4 இன்ச்சு அளவில் தையல் தைக்க போகிறோம். இப்போ நம்ம துணி தைச்சோம்னா என்ன பண்ணுவோம்னா, எப்பவுமே ஒரு தையல் அடித்தோடனே அது மேலே வர்ற மாதிரி இன்னொரு தையல் அடிப்பாங்க, 2 தையல் அடிப்பாங்க. இந்த கை தைக்கும் போது இந்த மாதிரி எதனா தைக்கும் போது அட்டாச் ஷோல்டர் ஜாயின் பண்ணும் போதெல்லாம் அப்போ தான் தையல் வந்து சீக்கிரத்தில் பிரிஞ்சு வராதுன்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தைச்ச தையல் மேலேயே இன்னொரு தையல் தைக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா 1/4 இன்ச் கேப்பில் தைக்கணும். இது எதுக்காகனா, நம்ம எந்த ட்ரெஸ் தைச்சாலும் சரி, பாவாடை சட்டையாக இருக்கட்டும், ப்ளவுஸாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒரு தையல் தைச்சிருப்பாங்க சைடில் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குண்டானா பிரித்து விடுறதுக்காக. அது வந்து 1/4 இன்ச்சு ஈவனாக தைச்சிருந்தா தான் பார்க்க நல்லாயிருக்கும். கோணையாக இருந்ததுன்னா ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. அதுக்காக இந்த மாதிரி தைச்ச துணிங்கள்லேயே 1/4 இன்ச்சு கேப் வச்சு தைக்க ட்ரை பண்ணுங்கள். தைச்சு காட்டுறேன் பாருங்கள். எப்பவுமே தைக்கும் போது கொஞ்சம் நூல் விட்டு வெட்டுங்க. கிட்டத்தில் வெட்டினீங்கன்னா ஒரு வாட்டிக்கும் நீங்கள் ஊசியில் வந்து நூல் கோர்க்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் தைக்கும் போது. அதனால் எப்பவுமே தைச்சிட்டு வரும்போது கொஞ்சம் தூரம் தைச்சிட்டு வந்து நூலை விட்டு வெட்டுங்க. இன்னொன்று, தச்சு முடித்த உடனே இங்கே நம்ம வெட்டும் போது நம்ம இங்கே ஒட்டை வெட்டிடுவோம். ஸ்டார்ட் பண்ணும் போது இருந்த நூலை கையோடு எப்போவுமே எந்த துணி தைக்கும் போதே ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. அப்படி விட்டிங்கன்னா துணி வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பார்க்கும்போது. நூலெல்லாம் நம்ம லாஸ்ட்டாக வெட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா அது வெட்ட முடியாது. ஒரு துணியை தைக்கும் போது நம்ம நிறைய இடத்துல தைப்போம், ஒரு இடத்துல 2 தையல் தைப்போம், அங்கங்கே நூலாக நிற்கும் போது துணி வந்து ஃபினிஷிங் நல்லாவே இருக்காது. புதுசாக தைச்சவங்க எப்படி சொல்கிறது, தைக்க தெரியாதவங்க தைச்ச மாதிரி இருக்கும். இந்த நூலெல்லாம் அப்பப்போ நீங்கள் ட்ரிம் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் அப்பப்போ நூலை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி 1/4 இன்ச்சில் தையல் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ திரும்பவும் தைச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி 1/4 இன்ச் தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்ததுனால தான் நம்ம துணி தைக்கும் போது துணியில் வந்து தையல் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். எடுத்தோடனே நம்ம துணி தைக்கலாம்னு நினச்சோம்னா துணியில் வந்து தையல் ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அப்போ நமக்கு துணி வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ஒரு கர்ச்சீஃப் சைஸ் துணி எடுத்து நீங்கள் அதில் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா துணி தைக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் துணி தைக்கிறது போடுறேன் பாருங்கள்.